வெக்கமா வருது எனக்கு. குண்டல கட்டி வந்து சாகாம என்னென்ன டார்ச்சர் அனுபவிக்கணுமோ எல்லாமே அனுபவிப்பேன். என் சாப்பிடும் வாயை கொண்டு போய் அந்த எரியிற ஸ்டவ்ல வச்சிரு. செருப்ப காணாமா, வாட்டர் திருடி வச்சிருப்பான் பாரு. வெக்கமா வருது எனக்கு. எனக்கு கக்கா கக்காவா வருதே. எப்படி தெரியுமா இருக்கு, அதை மிதிச்ச மாதிரி இருக்கு. நான் புது மைக் வருதா கக்கா ஸ்டார் அப்படின்னு போட்டு. ఏంటి ఏం చేస్తున్నావు? வாட்டர்மெலனோட பேர் மாற்றப்பட்டது கக்கா ஸ்டார். கொஞ்சம் நீங்க கக்கா ஸ்டார் போட்டு இமோஜி, கக்கா இமோஜி போட்டு கொஞ்சம் அனுப்பிச்சு விடுங்களேன். தனியா உட்கார்ந்திருக்க. ஏன்டா பேசாமே இருக்க மாட்டியாடா? போற இடத்துல எல்லாமே கம்ப்ளைண்ட் தான்டா. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?